ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையாசில் சாகர் சாப்பாடு அதுக்குண்டான வேலை எல்லாமே சிறப்பாக நடந்துட்டு இருந்துச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரம்ஜான் நோன்பு 18வது நாளுங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா ப்ரேயர் பண்ண தாங்க போகிறோம். இப்படி பள்ளியாசலில் தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. இப்போ மறுபடியும் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சார்ஜா குடிக்க தாங்க போகிறோம். நைட் ஒரு 11 11:30 டைம், அந்த டைம் தாங்க போகிறோம். சார்ஜாவும் செம அப்படியே குடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க. அப்படி பள்ளியாசலில் கொஞ்ச நேரம் படுத்துட்டு அப்புறம் நைட்டு போட்ட ஆட்டத்தில் என் செப்பலும் பிஞ்சிட்டுங்க. அப்புறம் சக டைம் வந்துட்டுங்க. சாப்பாடு பந்தி எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு ஆட்களும் அப்படி சாப்பிட வர ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடு பந்தி பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தனியாக ஜென்ஸுக்கு தனியாக வாங்க. சாப்பாடு என்னெல்லாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நெய்ச்சோறு, சாம்பார், கறி குழம்பு, அவ்வளோதாங்க. நம்மளும் அப்படி சாப்பிட்டு சகர் வச்சுட்டோங்க. நோன்பு வச்சுட்டோம். டச்சாக தண்ணி மட்டும் குடிச்சிட்டு முடிச்சிட்டோங்க.